भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदातिकं। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेषु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी विषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण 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 हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे राम हरे राम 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 हरे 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 हरे। जय जय श्री जय जय चैतन्य जय नित्यानंद। जय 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 श्री चैतन्य जय नित्यानंद जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय जय द्वैत वेद चंद्र जय गौर भक्त वृंदा। जय जय श्री चैतन्य जय नित्यानंद। जय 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 श्री जय चैतन्य जय चैतन्य जय नित्यानंद नित्यानंद। जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय जय द्वैत अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। ओम तत्सत 17 chapters. हरे कृष्ण माता जी, प्रणाम्स माता जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி 100 ஆயிடுச்சு. இப்பதான் நினைச்சிட்டு இருந்தேன் நீங்க எங்க காணுமேன்னு. அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு நீங்க ஊருக்கு போயிருக்கீங்கன்னு. நாளைக்கு இல்லைங்க என்னோட மாதாஜி, பாகவதம் கிளாஸ். மலையில இருந்து இறங்கி வந்துட்டோம் மாதாஜி. எல்லாம் பகவான் கிருஷ்ணருடைய அருள்னால வெரி நைஸ் நல்லபடியா வெரி நைஸ். தரிசனம் பண்ணிட்டு இறங்கிட்டோம். இப்போ அப்படியே வந்துட்டே இருக்கோம் மாதாஜி. ஹரி போல் வெரி நைஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 1 செகண்ட் ஸ்டார்ட் பண்ணுவேன். हरे कृष्ण माताजी। ताबे से विप्रा प्रभु के भिक्षा कराइला मधुपुरी पूरीरा लोका सभा प्रभु के देखीते आइला। यस जयंती माता जी पढ़ेंगे। हरे कृष्ण हरे कृष्ण माताजी। तबे से ही विप्र प्रभु के भिक्षाकारा हिला मधुपुरी लोका சபா பிரபு கே தேக்கிதே ஆயிலா. இந்த உரையாடலுக்கு பின்னர் அந்த பிராமணர் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவுக்கு உணவளித்தார். அதன் பின்னர் மதுராவில் வசித்த எல்லா மக்களும் மகாபிரபுவை காண வந்தனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ரைட், எல்லாரும் மகாபிரபுவா காண வந்தாங்க. எங்க இருந்தார் அவரு? எங்க இருக்காரு அவரு? எங்க இருக்காரு? எந்த ஊர்ல பார்க்க வந்தாங்க மகாபிரபுவ? காட்சியில இதுக்கு முன்னா சோ இப்போ பிரகாஷானந்த சரஸ்வதி கதை நடக்கணும். அதுக்கு முன்னாடி நடக்கிற கதை தான் இதெல்லாம். புரியுதுங்களா? லக்ஷ ஆமா மாதாஜி, அந்த பிராமணர் வீட்டுல சாப்பிட மீன். போவார் மாதாஜி. ஆமா, மீனை விட்டுட்டோம் நம்ம. ஏன்னா நிறைய நாள் ஆகுதால. அதான் கோல். ஹரே கிருஷ்ணா. லக்ஷ சாங்கிய லோக ஐஷே நாஹிக கணனா பாஹிரஹான பிரபு திலா தர்ஷனா. लक्ष संख्य लोग ऐसे नाही गगनना பகிரகனா பிரபு தில தர்சனா. மொழிபெயர்ப்பு: லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு வந்தனர். அவர்களை யாராலும் எண்ண முடியவில்லை. எனவே ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு மக்களுக்கு காட்சி அளிப்பதற்காக வீட்டிலிருந்து வெளியே வந்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே, இப்போ என்ன ஆச்சுன்னா பீப்புள் 100 1000 பேர் வந்திருக்காங்க. அதனால யாராலுமே கவுண்ட் பண்ண முடியல. அதனால இது பண்றாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கணும். ரைட். அதனால அதாவது எந்த லெவல் அப்படின்னா இப்போ வேற. பட் 500 வருடம் முன்னாடி சன்னியாசினா நிறைய மரியாதை இருந்துச்சு. நீங்க கேட்பீங்க இப்ப இருக்கான்னு. இப்ப கோயில் போனாங்கன்னா அவங்களுக்கு மரியாதை இருக்கு. இப்போ இதுவே நம்ம ரோட்ல போயிட்டு நம்ம சன்னியாசி உடையில கொண்டு வச்சாங்கன்னா இதுக்கு மெயின் ரீசன் என்ன? இப்ப ஏன் நம்ம சன்னியாசிகளை மதிக்கிறது இல்ல? மாதாஜி, அவங்க பௌதீகத்திலிருந்து சிலர் எல்லாம் ஏமாத்துறாங்க மாதாஜி. உண்மையாவே வெரி நைஸ், மாதாஜி. வெரி வெரி நைஸ். பௌதிகத்துல இருக்கிறதால ரைட். சோ ஏமாத்துறாங்க. ரைட்.
அது ரொம்ப போலி நம்ம சன்னியாசிகள் நிறைய உடைய வந்துட்டாங்க. போட்டுட்டு உடைய போட்டுட்டு போலி சன்னியாசிகள் நிறைய வந்துட்டாங்க. இதுதான் ப்ராப்ளம், ரைட்? அதனால வந்து போலி சன்னியாசிகள் இருக்கிறதால இப்ப எல்லாருக்குமே ப்ராப்ளம். இப்போ நிலைமையில என்னன்னா, கிருஷ்ணர் வந்தா கூட நம்மளுக்கு நம்ம வந்து என்ன நினைப்போம், ஆச்சா இவருக்கு ஏதோ இதுல இருந்து வராங்க அப்படின்னு. இப்போ இந்த போலி சன்னியாசி கான்செப்ட் எங்க இருந்து ஆரம்பிச்சுச்சு? யார்கிட்ட இருந்து? இந்த பிரபுனந்த சரஸ்வதி கிட்ட இருந்து தான் மாதாஜி ஆரம்பிச்சு. அச்சோ இல்ல அருவவாதிகள் மாதாஜி, பிரபுநந்த சரஸ்வதி இப்போ ஒரு செகண்ட், ஒரே ஒரு செகண்ட். பிரபுநந்த சரஸ்வதி, மாயாவாதிகள் கிட்ட இருந்தது. ஓகே, ஒரே ஒரு செகண்ட், ஒரு செகண்ட். பிரபுநந்த சரஸ்வதி போலி இல்ல. அவங்க வந்து டெஃபினட்டா அவங்களும் பக்தர்கள் கேட்டகரியில வரனாலும் அவங்க எல்லாத்தையும் விட்டவங்க, ரைட்? அதனால வந்து அப்படி சொல்ல முடியாதுன்னு. மாயாவதிகள் போலியில வர மாட்டாங்க, ரைட்? ஓகே சோ பேசிக்கலி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அவங்க வந்து மாயாவதிகளோட கான்செப்ட் வந்து அவங்க வந்து பிரம்மத்தை, ஆனா அவங்க நிறைய சாக்ரிஃபைஸ் நம்மளை விட பண்ணிருக்காங்க இல்லையா? சோ அதனால அவங்க போலி வர முடியாது. போலின்றவங்க ஃப்ராடு, ரைட்? இந்த ஃப்ராடு தனம் ஃபர்ஸ்ட் ஒருத்தர் பண்ணாரு. யார் பண்ணாரு? போலி கபிலரா மாதாஜி? கபிலர் போலிதான். அவர் வந்து ஏத்திஸ்ட் கபிலா, வெரி குட் கெஸ். பட் அவர் போலி என்றது, அவரையும் போலின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் வந்து கபிலா மாதிரி டிராமா பண்ணல. அவரோட பேரும் கபிலா, அவ்வளவுதான். இப்போ வந்து நான் வந்து ராதிகா வச்சுக்கோங்க. இப்போ இன்னொருத்தங்க ராதிகான்னு வந்தாங்கன்னா அவங்க ஆக்ட் பண்ணல, ஜெனுவாவே அவங்க பேர் ராதிகா தான், கரெக்டா? இப்போ நான் வந்து சொன்னேன் மாதாஜி என் பேர் அந்த ராதிகா தாசி, ஆனா எனக்கு வந்து சின்னப்பத்துல இருந்து ராதிகா. எப்படி மாதாஜி நீங்க இனிஷியேட் ஆனப்புறம் தானே ராதிகா வச்சுக்கணும்? இல்ல மாதாஜி, என்னோட இனிஷியேஷன் நேமும் ராதிகா தான், கர்மி நேமும் ராதிகான்றது உண்மை. இப்போ வேற யாராவது இல்ல மாதாஜி எனக்கு வந்து எப்பவுமே ராதிகாதா அப்படின்னு பொய் சொல்றது வேற, ரைட்? இப்போ நான் சொல்றது உண்மையா இருக்கும் இல்லையா? அதனால வந்து கபிலான்றவர் வந்து ஏத்திஸ் கபிலாக்கு நம்பிக்கை இல்லையே தவிர அவர் ஏமாத்தல, ரைட்? இது வந்து இதுக்கு முன்னாடி ஒரு தேவர் ஏமாத்தினார். யார் அது? இந்திரனா மாதாஜி? தேவரனாலே நீங்க இந்திரதா இந்திர. ஸ்டாண்டர்ட் ஃப்ராடா வச்சிருக்கீங்க எல்லாரும். ஆமா, ஆனா ஆன்சர் கரெக்ட். இந்திரர் தான் ஏமாத்தினார். இந்திரர் தான் வந்து இந்த மாதிரி என்ன சொல்றது, அவர் வந்து அந்த தாட் அவர் வந்து ஏமாத்துறாரு அப்படின்றத பாக்கலாம், ரைட்? சோ அதுதான் விஷயம். அர்ஜுனர் கிட்ட ஏமாத்துறாங்க மாதாஜி. அர்ஜுனர் கிட்ட. ஆமா, இந்திரர் வந்து அர்ஜுனர் கிட்ட இல்ல. இந்திரர் வந்து எதுக்கு ஏமாத்துறாரு? இதுதான் உங்களோட கேள்வி. நைஸ். இந்திரர் வந்து ஒரு பர்டிகுலர் ரீசன்னால ஏமாத்துவாரு. அதாவது என்னவா ஏமாத்துறாருன்னா போலி சன்னியாசி ரூபமே போடுவாரு. எதுக்கு? அது திங்க் பண்ண. அர்ஜுனர்ல அர்ஜுனர் கிட்ட ஏமாத்த மாட்டாரு இந்திரரு, அவரோட பையனாச்சே, அவ்வளவுதான். கர்ணன் கிட்ட கவச குண்டலம் வாங்குறதுக்காகவா அது மாதாஜி? அது ஓகே, அது ஒண்ணு. பிராமணர், வெரி நைஸ் ஆன்சர். பட் அதுல வந்து அவர் பிராமன் ரூபம் எடுத்து அவர் பெக் பண்றாரு, வெரி நைஸ், தட் இஸ் ஆல்சோ ஒன். முன்னொரு டைமும் வந்து அவர் வந்து வேஷமே போடுவாரு ஏமாத்தி, ஒரு சன்னியாசி ரூபம். ஆமா மாதாஜி, இந்த 100 யாகம் செய்ய விடாம தடுக்கிறதுக்கு வெரி நைஸ், வந்துட்டு இருக்காங்க அவங்க. சோ அவங்க என்னன்னு நாளைக்கு திங்க் பண்ணி ப்ராப்பரா சொல்லுங்க. இப்போ மேல படிக்கலாம். இருங்க, நான் தான் படிக்கணுமா? பாஹு இல்ல யுதிஷ்டர்லாம் இல்ல. பாஹு தூலி வாலே பிரபு காரி போல த்வானி பிரேம மாத்ரா நாச்சே லோகா ஹகாரி ஹரி த்வானி. बहुधूली प्रले प्रभु हरि बोल ध्वनि பிரேம மத்தனா சேலோக கரி ஹரி துவனி. மக்கள் அங்கே கூடிய போது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தமது கரங்களை உயர்த்தி ஹரிபோல் என்று பலமாக உரைத்தார். மக்களும் மகாபிரபுவிற்கு பதிலளித்து பரவசமடைந்தனர். பைத்தியக்காரனை போல் அவர்கள் ஹரி என்று தெய்வீக சப்தத்தினை எழுப்பி ஆடத் தொடங்கினர். ஒன் செகண்ட். மக்கள் இப்போ அங்கே வந்து என்ன கூடிய அப்படின்னா, போது சைத்தன்யா வந்து கை நம்ம ஸ்டாண்டர்ட், ரைட்? நம்ம ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம ரொம்ப ஷையா ஃபீல் பண்ணுவோம். கை என்ன தூக்குறது, கரெக்டா? நம்ம எல்லாம் இப்படிதான் பண்ணுவோம். இப்போ கூட நான் வந்து கை ஃபுல்லா தூக்க மாட்டேன், ஏன்னா பின்னாடி இருக்கிறவங்க கவர் பண்ணணும்னு. ஆனா நம்ம வந்து இப்படி பண்ற பிராக்டிஸ் தான் நம்ம ஹம்பிள்னு. ஆனா இது வந்து என்னன்னா, யார் இந்த மாதிரி கை தூக்கி காப்பாத்துன்னு கேட்டது? திரௌபதி மாதாஜி. பிரேமா மாதாஜி, எக்ஸலென்ட். திரௌபதி. ஏன்னா இப்போ நார்மலா பாத்தீங்கல்ல, என்ன சுச்சுவேஷன் வந்தாலும் நம்ம இப்படி விடவே மாட்டோம் நம்ம உடம்ப. நீங்க பாத்தீங்கன்னா யாராவது நம்மள ட்ரெஸ் கீஸ் வைக்கிறாங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம ரிஃப்ளெக்ஸ். ஆனா திரௌபதி தான் ஃபர்ஸ்ட் அப்படி பாத்தீங்கன்னா, என்னால முடியல, நான் டோட்டல் சரண்டர்னு கை எடுத்துட்டா. எடுக்கவே மாட்டோம் நம்ம. என்னதான் எஃபர்ட்ஸ் இருந்தாலும். அப்பனா என்ன, அவ்வளவு நம்பிக்கை ஆண்டவன் மேல, ரைட்? சோ அதுதான் ஒரு எக்ஸாம்பிள். அதே மாதிரி சின்ன பசங்களை பாத்திருக்கீங்களா? அவன் அப்படின்னு கையை தூக்குவாங்க.
சின்ன குழந்தைங்க எல்லாம் 1 வருஷம் 2 வருஷம் அப்போ அவங்க நடக்கறச்சே நீங்க பாத்தீங்கன்னா கையை தூக்கிட்டே நடப்பாங்க. அம்மா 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 அம்மான்னு வருவாங்க, துப்புன்னு விழுவாங்க, தலை கூட விழும், அடி கூட விழும். இப்போ நம்ம எல்லாம் பாத்தீங்கன்னா இப்படி இப்படிதான் நடப்போம். ரைட்? ஏன்னா விழுந்தா நம்ம பிடிச்சு போனோம், ஏன்னா நம்ம நம்மள நம்புவோம். ஆனா பசங்க வந்து அம்மாலாம் விழுந்தாலும் அம்மா தான் இம்பார்ட்டன்ட் அப்படின்ற பாவத்துல அதேதான் பாயிண்ட். டிவோட்டிஸும் வந்து ஃபர்ஸ்ட் விழ மாட்டாங்க, விழுந்தாலும் அவங்க அம்மா தான் அப்படின்றத இருந்தாங்க. சரிங்களா? யமுனாரா சாபிஷா காத்தே பிரபு கைல ஸ்நானா சேய் விப்ர பிரபு கே தேஹாய தீர்த்தஸ்தானா. यमुनार कविश घटे प्रभु कैल स्नाना से विप्र प्रभु के देखाया तीर्थस्थाना. Translation: Sri Chaitanya Mahaprabhu bathed in the 24 gods along the banks of Yamuna, and the Brahmana showed him all places of pilgrimage. Purport: the 24 gods bathing places along the Yamuna are Avimukta, Adiruddha, Gukhya ఒక చిన్న Tirtha. సారీ Mataji? సారీ Mataji? మాతాజీ, కంటిన్యూ మాతాజీ. Adiruddha, Gukhya Tirtha, Prayaga Tirtha, Kadakala Tirtha, Tinduka, Surya Tirtha, Vadaswami, Durva Gata, Rishi Tirtha, Moksha Tirtha, Bodha Tirtha, Gokarna, Krishna Ganga, Vaikunda, Asikunda, Chatu Samudrika Kupa, Akrura Tirtha, Yajdika Vipra Sthana, Kubja Kupa, Rangasthala, Bankasthala, Malayuda Sthana, and Dasaswameda. Hare Krishna Mataji. Thank you, Mataji. Hare Krishna. ஸோ பேசிக்லி என்ன பாயிண்ட் அப்படின்னா 24 காட்ஸ் இருக்காங்க, ஒன்னொன்னு குளிச்சுட்டு அவரு போறாரு. நம்மலாம் ஒரு தடவை குளிக்கிறதுக்கே கஷ்டப்படுறோம். கரெக்டா? நான் வந்து நினைச்சேன், அதாவது குளிக்கிறதே எனக்கு ஈஸியா இருக்கச்சே கூட கோயில்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா கிச்சன் என்டர் பண்ணோம்னா குளிக்கணும், டிடி ரூம் என்டர் பண்ணோம்னா குளிக்கணும். அதனால வந்து அதாவது டிஃபன் சாப்பிட்டா ரைட், அதனால நான் டிஃபனே சாப்பிட மாட்டேன் காலையில. ஓகே, 2 நாள், ஏன்னா டைமே இருக்காது, கிச்சன் என்டர் பண்ணணும் மறுபடியும் குளிக்கிறதுக்குன்னா டைம் இருக்காது அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து பிரபு ரொம்ப சத்தம் போட்டாரு, அதெல்லாம் பண்ணக்கூடாது, நீ வந்து சாப்பிடணும், இல்லைன்னா உடம்பு கெட்டு போயிடும், நீ பண்ணு அப்புறம் சொல்லிட்டு அவரு அப்புறமா ஷெட்யூல் போட்டாரு. காலையில டிடி இது கிச்சன் டெய்டி பாத்துக்கோ, கிச்சன் பண்ணு. ஏன்னா எனக்கு வந்து அந்த பிளேட் செட்டிங் ரொம்ப பிடிக்க. எல்லாரும் சமைச்சிட்டு கிளம்பிடுவாங்க, எனக்கு சமைச்சிட்டு கிளம்பவும் பிடிக்காது. ஏன்னா கிருஷ்ணருக்கு அந்த பிளேட்ல வச்சுட்டு நம்ம நேர்ல போய் குடுக்கலனாலும் அந்த பிளேட்டை வைக்கணும்ன்ற ஆசை எனக்கு இருக்கிறதால அப்படியே இழுத்துட்டே போயிடும் அப்படியே. அதுக்கப்புறம் மங்களார்த்தி வரும், சரி மங்களார்த்தி முடிச்சுட்டு சாப்பிடலாம்னா அதுக்குள்ள லஞ்ச் வரும். எதுக்கு நான் சொல்றேன்னா, இது சொல்லுங்க மாதாஜி, இதெல்லாம் ரொம்ப சாதாரணம். அனசூயா மாதாஜி வந்து ரெகுலரா பண்ணுவாங்க கோயில் போனோம்னா. பட் பாயிண்ட், எனக்கு அது சாதாரணம் இல்லை, எனக்கு ஒரு பெரிய விஷயம். எனக்கு காலையில 3 வேளை சாப்பிடுறாள் ரைட். சோ அதனால வந்து இது வந்து எதுக்கு சொல்றேன்னா, சோம்பல். குளிக்கிறதே நான் 4 தடவை எடுக்கிற ஆளு. அப்படி இருந்தாலும் நம்ம வந்து டைம் இல்லைன்னா டபக்குன்னு சோம்பல்ல நம்ம இப்படி பண்றோம் அப்படின்றதுக்கு. சோ அதனால இவர் வந்து 24 தடவை குளிச்சாரு அப்படின்றத நான் சொல்றேன். சரிங்களா? இப்போ அடுத்தது லாஸ்ட் ஸ்வயம்பு விஸ்ராம தீர்கா விஷ்ணு பூதேஸ்வரா மகாவித்யா கோகர்ணாக்கி தேயில விஸ்தாரா. ஹரே கிருஷ்ணா. யாரும் படிக்கலையா? स्वयंभू विश्राम दीर्घ विष्णु भूदेश्वर महाविद्या गोकर्णाதி தேகிலா விஸ்தார. ஸ்வயம்பு விஸ்ராம படித்துறை தீர்க்க விஷ்ணு பூதேஸ்வரர் மகாவித்யா கோகர்ணா முதலிய யமுனை கரையிலிருந்து அனைத்து திருத்தங்களையும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தரிசித்தார். ஸோ அவர் என்ன சொல்றாரு, அவர் வந்து எல்லா இடத்தையும் அவர் வந்து வர்ணிக்கிறார். ரைட்? அத ஒரு இடமும் அவரு விசிட் பண்றத அவரு சொல்றாரு அப்படின்னு. எல்லாம், அதாவது யமுனா அந்த அந்த இடங்கள், அதெல்லாம் அந்த ஹோலி பேங்க்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இடத்த ரெஃபர் பண்றாங்க அப்படின்னு. நெக்ஸ்ட் மாதிரி.
यानदे की बारे यादी प्रभुर माना हैला सेत ब्राह्मणे प्रभु संगीत लाइला. हरे कृष्ण. मानदे की बारे जदी प्रभुर मन हैला சேயித்த பிராமணே பிரபு சங்கீதே ஈலா. ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு விருந்தாவனத்தின் பல்வேறு காடுகளை காண விரும்பிய போது அவர் அந்த பிராமணரை தம்முடன் அழைத்துச் சென்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் வந்து என்ன மிஸ் ஆகுது எனக்கு. ஹரே கிருஷ்ணா. அப்போ வந்து நிறைய ஃபாரஸ்ட், பிருந்தாவன் ஃபாரஸ்ட் இருக்கச்சே அவர் வந்து அந்த பிராமணரை கூட்டிட்டு போறாரு அப்படின்னு. ஏன் கூட்டிட்டு போறாரு? அவரு வந்து சமைக்கிறதுக்கு சமைக்கிறதுக்கும் அது இல்லாம மாதாஜி. மற்ற வேலைகளுக்காகவும் கூட்டிட்டு போறாரு. அது வந்து சமைக்கிறதுக்கும் இதுவும் கூட்டிட்டு போறாரு. அது ஒன்றும் இல்லாம ஒரு ரீசன் கூட இருக்கு. அவர் வந்து கூட்டிட்டு போறது வந்து அவங்களோட டிவோஷனல் சர்வீஸ், அவங்க ரிக்வெஸ்ட் பண்றதால அவர் கூட்டிட்டு போறாரு அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? எங்க சாரி மாத்திரை, எனக்கு டக்குன்னு போகுது ஸ்கிரீன். ஓகே, இதோட நம்ம நிறுத்திக்கலாம். இது சின்னதா. ஓகே. மதுவன கால அப்போ இதை நாளைக்கு எடுக்கலாம். தேங்க்யூ சோ மச் மாதாரி. வாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபிய ஏவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய் ஸ்ரீலா பிரபாதி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் ठाकुर ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம